இனியவை கூறல். இன்சொலால் ஈரம் அலை இப்படிறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகம் மலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்கப் பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட சிறப்பானதாகும். முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்து இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும். துன்புறூவும் துவ்வாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறூவும் இன்சொலவர்க்கு. எவரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுபவர்க்கு துன்பம் தரும் வறுமை என்பதே வராது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்று பிற. அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். தீய சொற்களை அகற்றி அறநெறி தலைக்கச் செய்ய வேண்டுமானால் இனிய சொற்களை பயன்படுத்தி நல்வழி எதுவெனக் காட்ட வேண்டும். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயன் ஈன்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். நன்மையான பயனைத் தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோருக்கு இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக்கூடியவையாகும். சிறுமையுவு நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும் பொழுதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழைத் தரக்கூடியவையாகும். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர் அதற்கு மாறாக கடுஞ்சொற்களை ஒருபோதும் பயன்படுத்த மாட்டர். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான சொற்கள் இருக்கும் பொழுது அவற்றை விட்டுவிட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும் பொழுது அவற்றை விட்டுவிட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றதாகும்.